புதிய தலைமுறை அடையாள அட்டைக்கு மாறும் பணிகள் நடைபெற்று வருவதால் நாடு முழுவதும் மைகாட் அச்சிடும் சேவையில் இன்று ஆகஸ்ட் 26 முதல் 31 வரை தற்காலிக தடை ஏற்படும் என தேசிய பதிவிலாக்காவான JPN அறிவித்துள்ளது. தற்போதுள்ள மைகாட் கட்டமைப்பில் இருந்து மேம்படுத்தப்பட்ட புதிய அடையாள அட்டைக்கு மாறும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதே இந்த சேவை தடைக்கு காரணமாகும். எனவே அவசர தேவையில்லாத பொதுமக்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் அடையாள அட்டை மாற்றம் அல்லது புதுப்பித்தல் விண்ணப்பங்களை தற்காலிகமாக ஒத்திவைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதே சமயம் 12 வயது சிறுவர்களுக்கான முதல் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் பெற்றோர்கள் புதிய தலைமுறை மைகாட் விநியோகம் தொடங்கும் வரை சிறிது காலம் காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.